Hi friends, welcome back to my channel Abak to Green. This is Abhisha. இன்னைக்கு வந்து சண்டே இல்லையா? சண்டே ஸ்பெஷல் லன்ச் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். எஸ்பெஷியலி வந்து லாக் டவுன் ஸ்பெஷல் அப்படினு கூட சொல்லலாம். சோ இன்னைக்கு வந்து நான் வந்து லன்ச் என்னென்ன प्रिபெயர் பண்ணேன் அப்படிங்கறத பார்க்கலாம். சோ சண்டே அப்படினாலே சிக்கன் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? சோ நான் வந்து இன்னைக்கு சிக்கன் வச்சு தான் ஒரு டிஷ் பண்ண போறேன். என்ன அப்படினு பாத்தீங்கன்னா चिकन फ्राई रोस्ट पड़ पोरे अदकूडाले पड़पे अदकूडाले कामेन पड़पे अभी पाक वांग अद्डे चेनल फर्स्ट टाइम पाक सब्सक्राइब पड़को पकड़ बेल क्लिक पड़ मरदी अब ना पड़े वीडियो वह ओकेवा वीडियो को इतनी चिकन फ्राई रोस्ट पड़ेद पुरान अब पात्रा चिकन फ्राई की मोदी वो चिकन एड़े ना वो केजी चिकन वो मैरिनेट पड़ा रे टेबिस्पून मिगा तूल और टेबिस्पून मंज तूल और टेबिस्पून मल तू नेक्स्ट वो गरम मसाला एना नहीं गरम मसाला चिकन मसाला वो चिकन 65 मसाला अदा एको अब पाती इंजी पूस्ट एवलो वो चिकन मैरिनेट पड़ा नेक्स्ट पाती वतक ना और मूण परिये वंगी नील वाक कट पड़ी वजें अब अंजु पच मिगा वो चिना कट पड़ी वजें नेक्स्ट वो इंजी पू चा नरक वजें ஆனியன் எல்லாம் கட் பண்ணி வைக்க கூடாது அப்படினு சொல்வாங்க எதனால அப்படினா நார்மலி நம்ம காச்சல் இல்ல தலைவலி அப்படினாலே நம்ம இந்த மண்டையில எடுத்து போட்டு போல கொஞ்சம் அது க்ரஷ் பண்ணி அது எதனால அப்படினா நம்மளோட பாடியில ஏதாவது இன்ஃபெක්ෂன் பாக்டீரியல் இன்ஃபெක්ෂன் ஏதாவது இருந்தாவது அது அப்சார்ப் பண்ணிக்கும் அதனால தான் அத பண்றோம் சோ நாம வந்து கட் பண்ணி வெளியே வந்து ஓபனா வச்சிருந்தோம்னா சுத்துல இருக்கிற அந்த பேட் பாக்டீரியாஸ் ஏதாவது இருந்த அணுக்கள் இருந்ததுன்னா அது வந்து அப்சார்ப் பண்ண அப்படினு சொல்றாங்க सो नार्मली आनियन वो कट पड़ी वे वादी आनियन वो नरमे कट पड़ाकूट अब क्लोज पड़ी वही तरह वादी ஆனால ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகு நீங்க ஆனியன் எல்லாம் கட் பண்ணி வதக்குங்க நேர்மே வந்து கட் பண்ணி வைக்காதீங்க நான் வந்து இன்னைக்கு வீடியோக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் நேர்மே வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் எப்பவுமே வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ண பிரேன ஆனியன் எல்லாம் கட் பண்றது ரொம்ப நேரம் எடுத்துக்காதல சீக்கிரமா வந்து உங்களுக்கு பண்ணிரலாம் சோ சிக்கன் வந்து ஃப்ரை ஆன பிறகு வந்து ஆனியன் கட் பண்ணி வதக்கிக்கோங்க முதல் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படினு பாத்தீங்கன்னா இந்த சிக்கன்ல வந்து எல்லா மசாலாவும் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லாவே mix பண்ணி வந்து கொஞ்ச நேரம் வந்து ஊற வைக்கலாம் அப்பதான் வந்து அந்த மசாலா வந்து இதல வந்து இறங்கிரும் அதுக்காக தான் சோ இப்போ வந்து எல்லா மசாலாவுமே இதல போட்டு mix பண்ணிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்டையும் போட்டு உப்பையும் போட்றலாம் சோ தேவைக்கு வந்து உப்பையும் போட்டு நல்லாவே mix பண்ணி விட்டுக்கோங்க इतनी वो ना मिक्स पड़ा इत व कयाल वे ना मिक्स पड़ी विटको सो इतमी ना मिक्स पड़ी एको सूप असाल चिकन वो मिक्स आगे मादी नहीं वो मिक्स पड़ी एको इतनी और मणि नेर अब विटरला फ्रिजकूक वीर वन हवर इलेकूट वीकल इन चिकन रोस्ट वो चिकन फ्राई पड़ा रोम पीसा एलेंगे नार्मली वो नाम चिकन फ्राई पड़ा परे पीसा एल अंदमि पीसा एम मीडियम सैजा वो एको चिकन वो अल चिकन वो इतनी और वन हवर वो ना मसाल अब्सर्व पड़ी सूपर सो इत फ्राई पड़ आरमिकला
पाती कांजी इतने नाम चिकन पीसस वो फ्रै पड़ी एल चिकन वो सैड वो ना वी इतनी तिरपी पटरल सो इतमी ना एल पीसम तिरपी पटर नेक्स्ट वंद्रम नम्बर चिकन वो सूप वो फ्रै आई इंब ए इतनी मिचम चिकन सेटे परीचल चिकन वो सूपर फ्रै पड़ी एड़ता पसंग सापे मुड़च बैलेंस इवलोदा नेक्स्ट वो ओनियन पचम कट पड़ी वे इंजी पूंड वदकल अंदुकेतको ना वो इवे फ्रै चिकन एल वो ओनियन वदकें इंजीची सेतुपो वदकल वदंग उपयुक उपटा सीक्रम वदंग इतना यूज पड़कल ओनियन वो ना वदंग विटर तक सीर वो आड पड़वा ना वो चिकन वो फ्रै आड पड़े रोस्ट तक वो जूसन को अंदमि वा कुछ फ्रैवेट अभी तक आड पड़े इतमी ब्रउन वो वदको नल्ला वदक्किट्टु इप्पो वंदु मसाला पोट्टुक्कलाम ना वंदु और हाफ टी स्पून मिळगा तूळ पोडुरेन हाफ टी स्पून मंजल तूळ पोडुरेन और टेबल स्पून मल्ली तूळ पोडुरेन नेक्स्ट वंदु ना चिकन मसाला वंदु कोंजम पोडुरेन नीगे वंदु गरम मसाला कूड पोट्टुक्कलाम सो ना वो अच वासन पड़ वा वदको कार जास्तिया वो अब पेपर आड पड़ला इले वो मिग तू वो जास्तियाल ना पचवासन पड़ी इतना फ्रै पड़ी वचर चिकन वो आड पड़ेल सो आड पड़ी ना वो अंगा चिकन वर्मी ना कलर विटको नम्लो सूपान यमान चिकन फ्राई रोस्ट वो रेडिया पाक सूपा सो नम्लो कारसारा चिकन फ्राई रोस्ट वो रेडिया इतनी सर्व पड़ेल चिकन चिकन फ्राई रोस्ट वो पड़ी मुड़च नेक्स्ट वह पाती नार्मली ये वीटल अदेशली वो या वीटकार रोम पिड़ी नॉन्वेजे और कीरे यद पड़नों अब नम गार्डन कीरे नरे सो अम्म एटा ना इनकी वह पोनाकणी कीरे फ्राई दापो नम गार्डन पोनाकणी कीरे वांग सो इत वोनाणी कीरे सूपा स्प्रेटा वलर्टक पारें सो इत वो नार्मली वो रोम रोम ईसी और चिना प्राँच वो नटे अद नार्मली वो नहीं की नटे सूपा वलर् पारें एव्वो स्प्रेटा सूपा इत वो नाम एल ए नाम वो फ्रै पड़ेल पोन्नांगणि कीरे वंदु एडुत्तुट्टु वंदाच्चु सूपोवान फ्रेश ऑर्गेनिक लीफ सूपोवा इरुक्कु पारुंग नम्म गार्डन्ल इरुंदु एडुक्कुर टाइम एव्वलो ओरु हैप्पिया इरुक्कुम इन्नोन्नु वंदु एंद केमिकलुम इल्लाद ओरु कीरे अप्पडिनु सोल्लाम इदु वंदु फ्राई पण्रदुनाल ना लीफ मट्टुमे एडुत्तुक्करेन नींगा वंदु इंद तिळुर इरुक्कल इंद तिळुर एडुत्तुक्कलाम इव्वलो तिळुरैयुम एडुत्तुक्कलाम मत्तपडि लीफ मट्टुम एडुत्तुक्कलाम सो अद वंदु क्लीन पण्णि एडुत्तुक्कलाम
பொன்னங்கண்ணி கீரை வந்து இந்த மாதிரி ஆஞ்சு எடுத்தாச்சு. இது பாருங்க பேலன்ஸ் இருக்கிற அந்த கம்பு தான். இதை நீங்கள் வந்து மணலில் அப்படியே வச்சாலே வந்து துளிர் விட்டு வந்துடும், சூப்பராக வந்து வந்துடும். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பொன்னங்கண்ணி கீரையை வளர்க்கலாம். ஸோ இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். இப்போ பொன்னங்கண்ணி கீரை வந்து ஃப்ரை பண்ணலாம். நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. தேவைக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. டீப் ஃப்ரை எல்லாம் பண்ண போகிறது கிடையாது, நார்மலாக கொஞ்சோண்டு எண்ணெய் போதும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு, இதில் வந்து போட்டுடலாம். ஸோ இதை வந்து உப்பு போட்டு நல்லாவே வதக்கிக்கோங்க. திறந்து வச்சு வேக விடுங்க, திறந்து வச்சு ஃப்ரை மாதிரி பண்ணிக்கோங்க, மூடி வைக்காதீங்க. மூடி வச்சா என்ன ஆகும் அப்படின்னா தண்ணி வந்து வெளியே வந்துடும், அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வதங்கிடுச்சு. இனியும் வந்து கொஞ்சம் கூட ஃப்ரை ஆகி வரணும், அது வரைக்கும் விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ தான் அந்த ஃப்ரை ஆன மாதிரி தெரியும், அந்த க்ரன்ச்சினஸ் அந்த சவுண்டே தெரியும். ஸோ இப்போ வந்து நாம் மசாலா வந்து ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து காரத்துக்கு வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பெப்பர் கூட வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சூப்பர்பான டேஸ்ட்டில் இருக்கும், சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பர்பாக இருக்கும். ஸோ நம்மளோட பொன்னாங்கண்ணி கீரை ஃப்ரை வந்து ரெடியாக இருக்குது. இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஸோ சூப்பர்பான கீரை ஃப்ரையும் ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கே அப்படி அட்டகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பர்பாக இருக்கும், சாதத்துக்கு கூடால சூப்பர்பாக சாப்பிடலாம். ஸோ சிக்கன் ஃப்ரை ரோஸ்ட்டும் அப்புறமா வந்து பொன்னங்கண்ணி கீரை ஃப்ரை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கறி பார்க்கணும் இல்லையா. ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து ரசம் தான் பண்ண போகிறேன். நார்மலி வந்து நான்வெஜ் சிக்கன் இல்லை பீஃப் அந்த மாதிரி நாம் கறி குழம்பு ஏதாவது வச்சோம் அப்படின்னா அதுக்கு வந்து கறிக்காக வந்து ரசம் வந்து பண்ணுறது சூப்பர் ஒரு காம்பினேஷன். ஸோ அதுவும் நான் அதனாலேயே நான் இன்றைக்கி ரசம் பண்ண போகிறேன். ரசம் வந்து எல்லாருமே வித்தியாசமாக நிறைய ரசங்கள் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ நான் வந்து ஒரு விதமான ரசம் பண்ணுறேன். ஸோ எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரசத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு மூணு தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு வந்து ஜஸ்ட் வந்து க்ரஷ் பண்ணி எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து வத்தல் மிளகாவும் கருவேப்பிலும் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து வட்ட வட்டமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து புளித்தண்ணி. இப்போ வந்து ரசம் வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுடலாம். ஸோ கடுகு வெடித்ததுக்கப்புறமா வந்து வத்தல் மிளகாவும் கருவேப்பிலும், நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டையும் போட்டுடலாம். போட்டு நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுடலாம். தக்காளி வந்து ரொம்ப எல்லாம் வேக விட வேணாம், ஜஸ்ட்டு வந்து வெந்தாலே போதும். தக்காளி வந்து லைட்டாக வதங்கின உடனே புளித்தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். புளித்தண்ணி ஆட் பண்ணி ஜஸ்ட்டு மசாலாவும் போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து நான் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். நெக்ஸ்ட் வந்து ரசப்பொடி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து மெயினாக வந்து இதில் வந்து பெப்பர் வந்து ஜாஸ்தியாக போட்டுறேன். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் வந்து ஆட் பண்ணுறேன். ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். ஜஸ்ட் வந்து கலர் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்லாவே கொதிக்க விடக்கூடாது, அந்த பபிள்ஸ் வந்தவுடனே ஆஃப் பண்ணலாம். இதில் வந்து நான் பச்சை மிளகாய் போட்டேன், போடுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ இப்போ வந்து பச்சை மிளகாய் ஜஸ்ட் வந்து ஆட் பண்ணிடுறேன். இப்போ வந்து லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உப்பு வந்து பார்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து போட்டுடலாம் மல்லியில். அவ்வளோதான் நம்மளோட ரசம் சூப்பர்பாக ரெடியாக இருக்குது. இது வந்து நான்வெஜ் அப்படின்னாலே ரசம் வந்து சாப்பிட்றது சூப்பர்பாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி சிக்கன் ஃப்ரை ரோஸ்ட் பண்ணனால இன்றைக்கி ரசமும் பண்ணியிருக்கேன். சூப்பர்பான மணம் வருது, வாசனை வருது. இப்போ இந்த ரசத்தை வந்து நாம் சர்வ் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து லஞ்ச் காம்போ பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் ஃப்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட்டு வந்து பொன்னாங்கண்ணி கீரை ஃப்ரை பண்ணியாச்சு, அப்புறமா சூப்பர்பான ஒரு ரசம் பண்ணியாச்சு. சூப்பர்
காம்பினேஷன் இவ்ளோ சண்டேக்கு ஸ்பெஷலா இவ்ளோ பண்ணிருக்கேன் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி சாப்பிடுங்க இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படி நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க थैंक यू फॉर வாட்சிங் திஸ் வீடியோ பீ ஹாப்பி பீ ஹெல்தி பீ சேஃப் அண்ட் என்ஜாய் லைஃப் பை பை எல்லாமே வந்து சூப்பரான டேஸ்ட்ல இருக்கு சூப்பரா இருக்கு நீங்க வந்து ட்ரை பண்ணி சாப்பிடுங்க